வெல்கம் டு கோமதி மினி குக்கிங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபியை பற்றி பார்க்க போகிறோன்னா தக்காளி சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போது செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகணும். இப்போது ஒரு 4 வெங்காயம் இந்த மாதிரி நீல நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அதை ஆட் பண்ணிக்கிறேன் பேனில். இப்போது காஞ்ச மிளகா ஒரு 6 மிளகா அதையும் இந்த ஆனியன் கூடயே போட்டு ஒரு 1 மினிட்டுக்கு வதக்கிக்கிறேன். இப்போ வதங்கிடுச்சு 1 மினிட்க்கு. இப்போது தக்காளி ஒரு 3 தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக பூண்டு ஒரு 25 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் ஒரு அரை மூடி, இஞ்சி ஒரு துண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், உளுந்து 1 ஸ்பூன், புதினா ஒரு அரை கைப்பிடி. ஃபைனலாக இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா குக் ஆகட்டும். நல்லா சுண்டணும். இது அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாதி வதங்கியிருக்கு, இன்னும் வதங்கட்டும். அவ்வளோதான். ஃபைனலாக இந்த மாதிரி நல்லா சுண்டி ரொம்ப கம்மியாகிடும். அப்போ இதை நல்லா ஆற வைக்கணும். ஆறினதுக்கப்புறமா இப்போ இது ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். அவ்வளோதான், அரைச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கிறேன் இதில். இப்போது கருவேப்பிலை கடுகு உளுந்து போட்டு எண்ணெயில் தாளித்து சட்னி மேலே கொட்டிடலாம். அவ்வளோதான், ஈஸியான தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for watching Gomathy Mini Cooking.